Hello friends, welcome to our channel more about birds information. Today நான் பார்க்க போகிற வீடியோ வந்து நியூ பர்ட் அன்பாக்சிங். இப்போ கேட்கணும் தெரியும், நான் 2 pairs of African எடுத்துருந்தேன். கோபால்ட் மாஸ்க்கும் நொன்திங் ஸ்பீச் அண்ட் லுட்டினோ அதை நாங்கள் சேல் பண்ணிட்டோம். இந்த கிளச் கொடுக்கிறதோடையே சேல் பண்ணிட்டோம். ஏன்னா கோபால்ட் மாஸ்க்கெல்லாம் அங்கே 3 months இருந்துச்சு இல்லையா, அதை நான் விற்றுட்டோம். இப்போ ரெயின்போ ஸ்ப்ளிட்டும் ரெயின்போவும் எடுத்துருக்கோம். ரெயின்போ ஸ்ப்ளிட்டனுமே ரெயின்போ வந்து ஃபீமேல். இப்போ இது 4 days முன்னாடி எடுத்த வீடியோ. அன்பாக்ஸ் பண்ண அடுத்த நாள் அன்பாக்ஸ் பண்ண வீடியோ லாஸ்ட்டாக வருது உங்களுக்கு. அது சொல்லிட்டு கிளியராக இருக்கும். ஏன்னா நைட் டைம்லோடையா கிளியராக இருக்கும். அதனால கொஞ்சம் டார்க்காக இருக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் இது ஆகிட்டு அடுத்த நாள் எடுத்தது. இப்போ 4 days ஆகிட்டாங்க. ஒரு பிரச்சனை கிடையாது. எக்ஸஸ் எல்லாம் பண்ண வைக்கிறேன். ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் மேலும் செம்மையாக இருக்கும். பாருங்க, இப்போ நைட் ஷர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தவறும் பாருங்க எப்படி இருக்குண்டு. கொஞ்சம் பிரச்சனை கிடையாது. இப்போ சிக்கும் அப்படி இல்லை, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த இன்ஃபெக்ஷனுடைய டிசீஸ் கூட ஆகாதும். பாருங்க நைட் டைம் அப்படி நாங்கள் எடுத்துருந்தோம். வந்து கொஞ்சம் கிளியர் இருக்காக கூட இருக்குது. ஆனால் பாருங்க கேட் ஓப்பன் பண்ணிவிட்டு பேர்ட்ஸ் வர போய்கிட்டு இருக்கோம். பாருங்க இப்போ பேர்ட்ஸை கொஞ்சம் விட்டு, ஏன்னா நான் கேமரா எடுத்துருந்தேன் நானும் அண்ணாவும். ஆனால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அவன் தான் கேட் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தேன். நான் தான் பேர்ட்ஸை உள்ளுக்க விட்டுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லா ப்ரீடிங் பாக்ஸெலாம் கட்டிட்டோம். ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேசிவெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா ஆஃப்ரிக்கன் உள்ளுக்க இருந்தாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் ப்ரீடிங் பாக்ஸ் இதெல்லாம் மாட்டிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணியிருக்கேன். இனி இவங்க ரிசல்ட்டை பார்ப்போம், எப்படி ரிசல்ட் கொடுக்காங்க. வந்து நம்மளுக்கு கேட்கணும் தெரியும். குழந்தை ப்ரீடிங் அப்டேட் எல்லாம் போட்டுருந்தேன் ஒரு 2 daysக்கோ 3 days முன்னால். அப்போ எங்களுக்கு ஒயிட் அண்ட் டொமினோ பையன் உங்களுக்கு தெரியும். 3 chicks கொடுத்தாங்க நினைக்கிறேன். அவங்கெல்லாம் டைட் ஆகிட்டாங்க. ஆனால் ஏன்னு தெரியல, கொஞ்சம் டைட் ஆகிட்டாங்க. இப்போ இருக்க சம்மந்தபடியாக கொஞ்சம் டைட் ஆகிட போனாங்க. இப்போதைக்கும் சின்னமன் ப்ளூ போயிட்டு அவங்க கொஞ்சம் காப்பாற்றி வச்சுருக்காங்க. மற்றது ஒயிட் அண்ட் கிளியரிங் அவங்க காப்பாற்றி வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் அண்ட் க்ரீனோ கொஞ்சம் காப்பாற்றி வச்சுருக்காங்க. இப்போ வந்து க்ரே அண்ட் என்ன ஸ்பேங்கிள் கொஞ்சம் காப்பாற்றி வச்சுருக்காங்க. 2 chicks சின்ன சிக் தான். 2 or 4 chicks வச்சுருக்காங்க. 2 or 3 or 4 chicks வச்சுருக்காங்க. பேங்க இப்போ நைட் டைம் ஷார்ட்ஸ் லீவ் பண்ணிக்க பேங்க அப்படி எல்லாம் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கிளியர் இருக்காது போல் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் அவ்வளோத்த கிளியர் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் கிளியராக காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ கணனையும் போகாது, சின்ன வீடியோ தான் இதெல்லாம். இப்போ எங்கள் கேஜுக்கு விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் இப்போ எங்கள் ஃபீமே கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இப்போதைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ நான் கலருக்கு வந்துட்டாங்க. ப்ரீடிங் பாக்ஸை ஆக்சஸ் பண்ணி தங்கிட்டாங்க. இப்போ கேஜில் மாற்றிட்டோம். கொஞ்சம் ஸ்டிக்கை மாற்றி ஸ்டிக் அப்படியே தான் இருக்குது. அந்த ஸ்டீல் ஸ்டிக் அதெல்லாம் கொஞ்சம் ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே ஒரு மாதிரி தடி மாட்டிட்டோம். ஆனால் பிரச்சனை கிடையாது. தடி வைக்கிறபடியாக இப்போதைக்கும் பிரச்சனை கிடையாது. அதனால கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் இருக்கும். ஆனால் ரோட் சைடில் இருக்கும். ரோட் சைடில் கொஞ்சம் அந்த கோன் சத்தம் அதெல்லாம் கூட இருக்கும். இப்போ இந்த வீல்ஸ் அதெல்லாம் இந்த ரோட் சைடு பக்கத்தில், ஆனால் சவுண்ட் கூடவே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா டிராக்டர்ஸ் எல்லாம் போய் வரையா உங்களுக்கு சவுண்ட் கூடவே இருக்கும். இதெல்லாம் மேல் வந்து லார்ஜ் சைஸ் போல, ஃபீமேல் வந்து தான் கொஞ்சம் ஸ்மால் சைஸ் மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி கொஞ்சம் நைட் டைம்லோடையா கிளியர் இது. இந்த ஸ்டீடெல்லாம் கொஞ்சம் இது மாதிரி இருக்குது. அந்த கொஞ்சம் மினுங்குற மாதிரி நெட்டெல்லாம் அப்படி தான் இருக்குது. இப்போதைக்கும் பருவாயிடுவாங்க. பாருங்க இப்போதைக்கும் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் கேஸில் கொஞ்சம் ஒரு இரவுக்கு எடுத்து தந்து வச்சுருந்தோம். கொஞ்சம் பாருங்க அந்த கொஞ்சம் லைஃப் ஃபோக்கஸ் மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கோம். லைஃப் ஃபோக்கஸ் இல்லை, நான் லைஃப் ஃபோக்கஸ் மாதிரி தான் எங்களை கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் சொல்லி பிரச்சனை என்னென்னா இந்த ஃபோன் கேமரா தான், அதனால் கொஞ்சம் பிரச்சனை. பெரிய கோப்ரோ கேமராலாம் இல்லை, ஸ்பீக்கர்ஸும் இல்லை. அதனால் உங்களுக்கு சவுண்ட் கொஞ்சம் கிளியராக இருக்காது அவ்வளோத்துக்கு. வந்து இப்போதைக்கும் இந்த வீடியோஸ்லாம் கிளியர் இருக்கா கூட, ஏன்னா நான் இருக்கும்போது கூட கிளியர் தான் எடுப்பேன். என் அண்ணன் தவிர கொஞ்சம் கிளியர் இருக்கா நினைக்கிறேன். பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடியுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.